Hi friends, welcome to Info and Info. இன்றைக்கி நாம் டாப் 10 பிக்கஸ்ட் பேர்ட்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம Info and Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் டாப் 10ல் இருக்கிறது டொமஸ்டிக் டர்க்கி. இதனோட நேட்டிவ் நார்த் அமெரிக்கா. இது 1.3 மீட்டர்ஸ் வரை டாலாக வளரக்கூடியதாக இருக்குது. இதனோட வெயிட் 39 kgs வரை இருக்கும். இதனோட ஹெவி வெயிட் காரணமாக இதுங்களால் பறக்க முடியாது. நம்ம வீடியோவில் டாப் 9ல் இருக்கிறது ஷூபில்ஸ். இந்த பறவைகள் 1.5 மீட்டர்ஸ் வரை டாலாக வளரக்கூடியதாக இருக்குது. இதோட வெயிட் மேக்ஸிமம் 6 kgs வரை இருக்கும். இந்த பறவைகளில் ஃபீமேல்ஸை விட மேல்ஸ் டாலாக இருக்கும். இது ஒரு கார்னிவர். இந்த ஷூபில் பேர்டு வாட்டர் ஸ்னேக்ஸ், கேட்ஃபிஷ், மானிட்டர் லிசார்ட்னு பலவற்றை வேட்டையாடி சாப்பிடுது. நம்ம வீடியோவில் டாப் 8ல் இருக்கிறது மேராப் ஸ்டார்க். இந்த வகை பறவைகள் சஹாராவில் அதிகமாக காணப்படுது. இது 1.5 மீட்டர்ஸ் வரை டாலாக வளரக்கூடியதாக இருக்குது. இது மேக்ஸிமம் 8 kgs வரை வெயிட்டாக இருக்கும். இங்கே பொதுவாக ஸ்கேவெஞ்சர்ஸ் ஈட்டிங் பேர்ட். இது டெட் எலிபேன்ஸ் மற்றும் கரையான்களிடமிருந்து எதை வேணாலும் சாப்பிடும். நம்ம வீடியோவில் டாப் 7ல் இருக்கிறது கிரேட்டரியா. அமெரிக்காலேயே இதுதான் லார்ஜஸ்ட் பேர்டு. இதோட நேட்டிவ் அர்ஜென்டினா, பொலிவியா அண்ட் பிரேசில். இதால் பறக்க முடியாது, ஆனால் இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஓடும். இது 35லேருந்து 40 km/h வேகத்தில் ஓடும். இது 1.5 மீட்டர்ஸ் வரை டாலாக வளரக்கூடியதாக இருக்குது. இதோட வெயிட் மேக்ஸிமம் 35 kgs வரை இருக்கும். நம்ம வீடியோவில் டாப் 6ல் இருக்கிறது மியூட் ஸ்வான். இது 1.7 மீட்டர்ஸ் வரை டாலாக வளரக்கூடியதாக இருக்குது. இதோட மேக்ஸிமம் வெயிட் 14 kgs வரை இருக்கும். இதுங்க பார்க்க அழகாக இருந்தாலும் இதுங்களும் கொஞ்சம் டேஞ்சரஸான பேர்ட் தான். இதுங்க நிறைய டைம் வாட்டரில் மனிதர்களை தாக்கியிருக்கதா நிறைய ரெக்கார்ட்ஸ் இருக்குது. நம்ம வீடியோவில் டாப் 5ல் இருக்கிறது நார்த்தன் கெசவ்ரி. இந்த பறவைகளில் ஃபீமேல்ஸ் மேல்ஸை விட பெருசாக இருக்கும். ஃபீமேல்ஸோட மேக்ஸிமம் வெயிட் 70 kgs வரை இருக்கும். இதுங்க 1.7 மீட்டர்ஸ் வரை டாலராக வளரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த பறவை 50 km/h ஸ்பீடில் ஓடக்கூடியதாக இருக்குது. நம்ம வீடியோவில் டாப் 4ல் இருக்கிறது டால்மட்டியன் பெலிகான். இதோட நேட்டிவ் யுரேஷியா. ஆனாலும் இந்த வகை பறவைகள் யூரோப், ரஷ்யா, இந்தியா மற்றும் சைனாவில் இருக்கிற லேக்ஸ் அண்ட் ரிவர்ஸில் பரவலாக காண முடியும். இது 1.75 மீட்டர்ஸ் வரை டாலாக வளரக்கூடியதாக இருக்குது. இதோட மேக்ஸிமம் வெயிட் 15 kgs வரை இருக்கும். நம்ம வீடியோவில் டாப் 3ல் இருக்கிறது ஈமோ. இதில் ஃபீமேல்ஸ் மேல்ஸை விட டாலாக இருக்கும். இந்த வகை பறவைகள் 1.9 மீட்டர்ஸ் வரை டாலாக வளரக்கூடியதாக இருக்குது. இதோட மேக்ஸிமம் வெயிட் 60 kg வரை இருக்கும். இந்த பறவைகள் 48 km/h ஸ்பீடில் ஓடக்கூடியதாக இருக்குது. நம்ம வீடியோவில் டாப் 2ல் இருக்கிறது சோமாலி ஆஸ்ட்ரிச். இந்த பறவைகளோட நேட்டிவ் சோமாலியா. இது 2.7 மீட்டர்ஸ் வரை டாலாக வளரக்கூடியதாக இருக்கும். இதோட மேக்ஸிமம் வெயிட் 130 kgs வரை இருக்கும். இது காமன் ஆஸ்ட்ரிச்சை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும். நம்ம வீடியோவில் டாப் 1ல் இருக்கிறது காமன் ஆஸ்ட்ரிச். இதுதான் வேர்ல்டுலேயே பிக்கஸ்ட் பேர்டு. இது 2.8 மீட்டர்ஸ் வரை டாலாக வளரக்கூடியதாக இருக்குது. இதோட மேக்ஸிமம் வெயிட் 160 kgs வரை இருக்கும். இதால் பறக்க முடியாது, ஆனாலும் இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக, அதாவது 69 km/h அப்படின்ற ஸ்பீடில் ஓடக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதால் சில நாட்கள் வரை தண்ணியே இல்லாமல் உயிர் வாழ முடியும்னு சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.